Welcome Rajisha, welcome to Fully Filmy Stories. Thank you. It's such a pleasure having you here and தமிழ்ல தான் பேச போறேன். நீங்க பயங்கரமா தமிழ் கேட்ச் பண்ணிட்டீங்க. ஆனா ஒரு வருஷம் கர்நாடகல ஸ்பெண்ட் பண்ணிட்டீங்க. ஒரு வருஷம் தான். And அதிலே வந்து to seeing all your interviews so far, you actually picked up a lot of Tamil. So அதனால நான் கேள்விகளை தமிழ்ல கேட்க போறேன். Okay, done. So இதானா ஃபர்ஸ்ட் கர்நாடகல இருந்து ஆரம்பிக்க போறதுல கொஞ்சம் பின்னாடில இருந்து ஆரம்பிக்கலாம். And I read that சின்ன வயசுல இருந்தே நீங்க படங்கள் பண்ணனும் நடிக்கணும் அப்படிங்கற ஆசை, like you wanted to be in the movies right from childhood. When I was very small, சின்னதா இருந்தப்பவே அந்த ஒரு சின்ன ஒரு ரொம்ப சின்ன லைக் சின்ன ஆசை மாதிரி ஒரு குட்டி ஒரு ஆசை இருந்துச்சு. நான் இவ்வளோ பியூட்டிஃபுல் ஃபிலிம்ஸ் பார்க்கும்போது இவ்வளோ நல்ல பர்ஃபார்மன்ஸ் பார்க்கணும் நான் அப்படி பண்ணலாம். ஆனால் still, but I was brought up in a household and amma teacher, appa army, romba strict ana oru veedu strict na but studies ku mattum strict na enna pannalum marks venum half mark pona kuda and the 40 la 39 and half mark enga poid so and I didn't have internet, laptop illa, mobile phone amma therla and most of the times cable vekkala especially exam times so my exposure to films were very limited so இந்த ஆசை இருந்தா கூட இது முடியும்னு ஒரு நம்பிக்கை இல்ல like because we yaru illa veetukulla film industry la there's no godfather, there's nobody to guide so okay doctor agala adukapra medical entrance panni but suddenly and the realization vandiruchina I can never be a good doctor because that's not something I really want to do appo enna panna journalism and mass comm happened so but அந்த மொமெண்ட்ல இருந்து இன்ன வரைக்கும் என் பேரண்ட்ஸ் were so supportive that when I said that you know I do not want to be a doctor எனக்கு journalism இல்ல நான் mass comm பண்ண okay they never said no, they never said why, they didn't even ask why, they were like அது கண்டிப்பா அதான் பண்ணனும் it's like yeah அதான் அதுல இன்ட்ரெஸ்ட் okay and adukaprom after the course I said journalist vena I want to be an anchor TV anchor they never asked they like okay but why I said you know I'm எனக்கு ஒரு opinion இருக்கு so நான் report பண்றதுக்கு நான் எழுது articles கொக்க அந்த opinion reflect ஆகும் which is not good as a journalist நீங்க unbiased ஆன் அது you know report பண்ணனும் so I said I don't think I can be a good journalist so I would like to do a job where I can be opinionated நான் என்னோட ஒப்பீனியன்ஸ் அவ்வளோ மேட்டர் பண்ண மாட்டேன் பிகாஸ் யூ ஆர் டாக்கிங் அபவுட் எவ்ரிடே ஸ்டஃப் ரைட் இட்ஸ் லைக் ஆங்கரிங் ஓகே அதுக்கப்புறம் ஆஃபர்ஸ் வந்துட்டே இருந்தேன் ஐ டென்ட் டெல் மை பேரண்ட்ஸ் பட் அனுராக் கரிக்கின்வலம் என்னோட ஃபர்ஸ்ட் படம் அது அவ்வளோ நல்ல ஒரு கேரக்டர் அவ்வளோ நல்ல ஒரு ஸ்டோரி கேரளா ஸ்டேட் அவார்ட் ஆல்சோ எஸ் ஃபார் தட் ஸோ when that came I went to my parents நான் சொன்னேன் இந்த மாதிரி ஒரு படம் வந்திருக்கு ஸோ அதோட டீம் எல்லாம் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அவர் வீட்டில் வந்து பிரியாணி எல்லாம் சாப்பிட்டு போயிட்டு இருக்கேன் ஸோ நான் இவர் படம் எடுக்க போகிறேன் இவ்வளோ நல்ல ஒரு கேரக்டர் அம்மா அப்பா நான் பண்ணிட்டோம் ஸோ தேவர் லைக் ஓகே ஸோ that okay these okays no அதுதான் கன்வெர்ட் ஆகி இங்கே ஆனால் there is a role of destiny நான் என்ன சொல்லும் டெஸ்டினின்னு சொன்னால் டெஸ்டினினே சொல்லிடலாம் பிரச்சனை இல்லை ஓகே டெஸ்டினியும் இருக்கு லக்கும் இருக்கு பட் என்னோட ஹார்ட் ஒர்க்கும் இருக்கு ஆல்சோ ஆஷா there is a thing ki இவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும்போது என்ன ஆப்பர்ச்சுனிட்டி நீங்க கிராப் பண்ணணும் அது உங்களோட சாய்ஸ் ஸோ நம்ம சாய்ஸும் இவென்ச்சுவலி மேட்டர்ஸ் நான் இப்போ கர்ணன் இஸ் நாட் த ஃபர்ஸ்ட் ஃபிலிம் தட் கேம் டு மீ தமிழ் ஃபிலிமில் இட் வாஸ் நாட் த ஃபர்ஸ்ட் ஃபிலிம் தட் லைக் ஆப்பர்ச்சுனிட்டி தட் கேம் பட் அது வந்ததில் எல்லாத்துலேயும் இருந்து கர்ணன் தான் என்னோட ஃபர்ஸ்ட் படமாக இருக்கணும்னு நினச்சி அது கிராப் பண்ணுறது தான் என்னோட சாய்ஸ் and I wanted that Karnan has to be my debut Tamil so adukaprom vanda projects Karnanku munnadi release na na adu commit pannala idha idile varano inda character il da first inda kaal veikkanum and I wanted that so yes this is how it happened okay. and so basically what I wanted to ask was நீங்க சின்ன வயசுல இருந்தே ஆசை இருந்தாலும் அது வந்து ஒரு ரொம்ப தள்ளி வச்சு ரொம்ப டிஸ்டன்ட்டா வச்சு பார்த்து ஓகே நமக்கு அது வராது அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் இருந்திருக்கும் when did that change what was that moment okay நமக்கு ஆக்டிங் பண்ணலாம் we can be an actress அப்படின்ட்டு you would have sort of நமக்கே ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்திருக்கும்ல அது எப்போ நடந்தது ஆக்சுவலி இதுக்கப்புறம் ஸோ ஆங்கரிங் பண்ணும்போது நம்ம மீடியாவில் இருக்கும்போது நம்ம ஃபேஸ் பார்க்கும்போது யூ ஸ்டார்ட் கெட்டிங் ஆஃபர்ஸ் வரும்போது நான் நினச்சேன் அப்போ சம்திங் இஸ் தேர் No, initially the thing is, Asha, there is a lack of representation in our industry. நம்ம பார்க்குற commercial cinema நிறைய நடிக்கிற
actors, there is, there is this concept of beauty. ரைட். ஸோ நம்ம சின்ன வயசுலேயே இருக்கும்போது ஓகே இவ்வளோ ஹைட் இருந்தா, இவ்வளோ சைஸ் இருந்தா, இவ்வளோ திஸ் கலர் ஆஃப் ஸ்கின், இந்த மாதிரி எல்லாம் இருந்தால் தான் ஒரு ஆக்டர் ஆக முடியும்னு ஒரு மைண்ட் செட் இருக்குது. இப்போ தான் அது பிரேக் ஆகி வருது. ரைட். ஸோ eventually when I started getting calls, I was like, okay, maybe I can. But then என்னோட ஃபர்ஸ்ட் ஃபில்ம் ரிலீஸ் ஆக வரைக்கும் I was not confident. வைனா அந்த கேரக்டர் அவ்வளோ காம்ப்ளிகேட்டடான ஒரு கேரக்டர். இஃப் யூ வாட்ச் அனுராக் அரிக்கின் வேலம், த திங் இஸ் அது ரொம்ப தின் லைனில் போன ஒரு கேரக்டர். கொஞ்சம் நம்ம மீட்டர் ஓவர் ஆனால் அது ரொம்ப வல்கராக ஓவர் டூ ஆகிடும். பட் நம்ம கம்மியாக பண்ண ரொம்ப சட்டிலாக பண்ணாலும் அது அந்த எஃபெக்ட் கிடைக்காது. ஸோ அந்த கேரக்டர் எப்படி என்னால் புல் ஆஃப் பண்ண முடியும்னு அந்த ஒரு டவுட் இருந்தனாலே அப்போது எனக்கு அந்த கான்ஃபிடென்ஸ் வரல. பட் அது ரிலீஸ் ஆகுனதுக்கு அப்புறம் நாட் ஜஸ்ட் தி அவார்ட்ஸ் வாஸ் செகண்டரி. ப்ரைமரினா ஆடியன்ஸோட ரிசெப்ஷன் இருக்குல்ல, அதுதான் ஒரு நடிக்கிற அல்ல ஒரு ஃபில்ம் மேக்கருக்கு கிடைக்கிற மிகப்பெரிய அவார்ட்னா அது ஒரு ஆடியன்ஸோட அப்ரிசியேஷன். ஆனால் நம்ம என்ன பண்ணாலும் நடிக்கிறது, ஃபில்ம் மேக் பண்ணுறது எல்லாம் ஃபைனல் அவுட்புட் ஆடியன்ஸ்க்காக. ஸோ அவர் கையின் அந்த அப்ரிசியேஷன், ஓகே நீங்கள் நல்லா பண்ணியிருக்கேன், இந்த கேரக்டர் நீங்கள் நல்லா புல் ஆஃப் பண்ணியிருக்கேன், இந்த கேரக்டர் நமக்கு பிடிச்சிருக்கு, இந்த கேரக்டர் என் கேர்ள் ஃப்ரெண்ட் மாதிரி இருக்குது, இந்த கேரக்டர் என் குழந்தை மாதிரி இருக்குன்னு சொல்லும்போது that is when I realized, okay, relatability, representation, and probably I can do it. But at the moment varaikku I never thought that I can be an actress because of the way we are conditioned to believe ki, okay, this kind of looks will only get you roles. Right. பட் இது இதுக்கு முன்னாடியே நீங்கள் டிவி இதை பார்த்து யூஆர் ஆக்சுவலி வெரி பாப்புலர். நீங்கள் பண்ண ஹோஸ்டிங் ஷோ வாஸ் வெரி பாப்புலர். அந்த டைமில் ஸ்மால் ஸ்க்ரீனில் ஒன் ஆஃப் தி பாப்புலர் ஃபேஸஸ்ன்னு தான் இருக்குது. ஸோ அப்போவும் உங்களுக்கு இந்த பேரியர் இருந்ததா? பிகாஸ் யூஆர் ஆல்ரெடி பாப்புலர், யூஆர் ஆல்ரெடி நோன் டு த பீப்பிள். இட்ஸ் டூ கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட் அரீனாஸ். நான் இப்போ ஆங்கரிங் பண்ணும்போது இட்ஸ் ஜஸ்ட் மீ, நானே பேசி அது வேற ஒரு ஸ்கில், ரைட்? But acting is so different on a whole other level. Like in the sense, you are becoming somebody else. And Asha, the process is very different. Now, it's not like, okay, jolly set poi action sollumbodhu character transform padi cut sollum character. No. எனக்கு அந்த ஹோம்ஒர்க் பண்ணணும், அந்த ப்ரிப்பரேஷன் பண்ணணும், அந்த கேரக்டருக்கு உள்ளே போகணும். அண்ட் அது கேரக்டர் என்னை விட்டு போகிறதுக்கு ஒரு டைம் எடுக்கும். ஸோ அது என்னோட ப்ராசஸ், எஸ்பெஷலி ஃபார் சீரியஸ் ஃபிலிம்ஸ். கமர்ஷியல் சினிமானா ஸ்டில் ஐ ஃபீல் இட்ஸ் அ லிட்டில் ஈஸியர். பட் வென் யூர் டூயிங் அ வெரி சீரியஸ், வெரி இம்பார்ட்டன்ட் ரோல் விச் டிமாண்ட்ஸ் அ லாட் ஃப்ரம் யூ, ஸோ அந்த ப்ராசஸ் ஒரு டைம் எடுக்கும். ஸோ ஆக்டிங்கும் ஆங்கரிங்கும் தட்ஸ் வை ஐ ஸ்டாப்ட் ஆங்கரிங். Because I felt like anchoring பண்ணும்போது நம்ம வாய்ஸ்க்கு ஒரு பர்டிகுலர் மாடுலேஷன் இருக்குது, நம்ம ஒரு ஹேண்ட் மூவ்மெண்ட்ஸ் இருக்குது, இந்த ஜெஸ்டர் எல்லாம். இப்போ நான் இன்டர்வியூவில் உங்ககிட்ட பேசும்போது ஓகே, ஆனால் நான் பண்ணுற ஒரு ரோல் இப்போ இந்த மாதிரி ஒரு ஊர் பொண்ணுக்கு ஒரு ஆங்கரோட பாடி லாங்குவேஜ் தப்பு, ரைட்? ஒரு ஹவுஸ் ஒய்ஃபோட ரோல் பண்ணுறது, அல்ல ஒரு ரேப் சர்வைவரோட ரோல் பண்ணும்போது இது டிஃப்ரெண்ட். ஸ்கூல் பொண்ணு பண்ணும்போது இது வர முடியாது. ஸோ கான்ஷியஸ் டெசிஷனாக அது ஓகே அது பண்ண வேண்டாம், புதுசாக ஒரு கரியரில் கால் வச்சேன்னா அதுக்குள்ளே கம்ப்ளீட்லி டெடிகேட் பண்ணலான்னு இந்த கான்ஃபிடென்ஸ்னு. ஸோ தட்ஸ் வை ஆங்கரிங்கோடு இருந்த கான்ஃபிடென்ஸ் வில் நாட் ஹெல்ப் யூ ஃபார் ஆக்டிங்கோட கான்ஃபிடென்ஸ். தி குட் திங் இஸ் ஆங்கரிங் பண்ணியனாலே தெர் இஸ் நோ கேமரா ஃபியர், தெர் வாஸ் நோ ஆர்டிஸ்ட் ஃபியர். நம்ம ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் கூட நடிக்கும்போது அதுக்கு அந்த ஃபியர் இல்லை. இது ரெண்டு மட்டும்தான் இல்லை. பட் ஆக்டிங்கோட பிகாஸ் இட்ஸ் ஃபர்ஸ்ட் ஃபில்ம் யூ ஹேவ் சோ மெனி டவுட்ஸ். ஓகே. அண்ட் உங்களோட ப்ராசஸ் பற்றி தான் அடுத்தது கேட்கணும்னு நினச்சேன். அண்ட் ஒன் ஆஃப் யுவர் பழைய இன்டர்வியூஸில் யூட் மென்ஷன் தட் உங்கள் கேரக்டரை பற்றி எவ்வளோ தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு நெசசிட்டியாக இருக்கிறதா நீங்கள் பார்த்தீங்க. த எக்ஸாக்ட் வேர்ட்ஸ் யூ யூஸ் டு வேர், அவங்க எப்படி சிரிக்கணும், வாட்ஸ் அ ஃபேவரட் கலர், வாட்ஸ் அ ஃபேவரட் ஃபுட், அதெல்லாம் எனக்கு தெரியணும்னு நான் நினைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கர்ணனுக்கு யூ டோன்ட் ஹேவ் டு டெல் மீ அபவுட் யூர் கேரக்டர் பிகாஸ் ஐ நோ நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு இது வரைக்கும் எல்லா இன்டர்வியூஸ்லேயும் பேசக்கூடாதுன்னு இருந்திருக்கீங்க. ஸோ எனக்கு நீங்கள் ரிவீல் எதுவும் பண்ண வேணாம். பட் வாட் were the kind of details you wanted to know? அண்ட் இன்னொரு விஷயம் என்ன நீங்கள் மென்ஷன் பண்ணால், அந்த ஊர் மக்களோட சேர்ந்து ஷூட் பண்ணுறப்போ அவங்கள பார்த்து நீங்கள் நிறைய விஷயம் கற்றுக்கிட்டீங்கன்னு. ஸோ இந்த டீட்டெயில்ஸ் அவங்கக்கிட்டேருந்து வந்த டீட்டெயில்ஸா, இல்லை நீங்களும் மாரி செல்வராஜும் பேசி அந்த கான்வர்சேஷன்லேருந்து வந்த டீட்டெயில்ஸா, இதெல்லாம் பற்றி சொல்லுங்கள். கர்ணன் ஓட ப்ராசஸ்னா there were couple of things. One was நான் எப்பவும் பண்ண மாதிரி ஒரு ஹோம்ஒர்க் இருக்குது. ஓகே, அந்த கேரக்டர் இட்ஸ் a very, I don't tell this anybody. நான் நீங்கள் கேட்டு அதனால சொல்கிறேன். நான் ஐ ரைட் லெட்டர்ஸ்.
sounds a little weird. No, it's very interesting. And the character ஒரு I keep writing letters and notes சின்ன சின்னது like okay I think like the character and I like write okay நான் இப்போ என்ன யோசிக்கிறேன் ஒரு personal diary மாதிரி ஒரு that is something which I do which helps me and so நம்ம சொன்ன மாதிரி அந்த கேரக்டருக்கு என்னமோ பிடிக்கும் அவர் என்ன பண்ற அவரோட வேலை என்னது அது அந்த படத்துல ஒரு ஷார்ட் இருந்தாலும் இனி ஷார்ட்டே இல்லைனாலும் அது பண்ணா it helps your body language. ஸோ கர்ணனில் எனக்கு ஒரு வேலை இருக்குது ஸோ அது போய் கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் 10 days முன்னாடி எல்லா இன்டர்வியூஸும் சொன்ன மாதிரி 10 days முன்னாடி போய் காஸ்டியூம் எல்லாம் போட்டு அங்கே ஸோ ஊர் மக்களோட ஒரு இன்புட் வாஸ் ஸோ ஹியூஜ்னா எல்லாரும் டீச்சர்ஸ் மாதிரி ஆயிடுச்சு. ரெஜிஷா இப்படி பண்ணுங்க, ரெஜிஷா அப்படி பண்ணுங்க, ஓகே அப்படி இல்லாமா இப்படி அப்படி. ஸோ பட் தட் ஹெல்ப் ஸோ மச்னா எனக்கு தெரியாமல் ஒரு ஜியாகிரஃபி, எனக்கு தெரியாமல் ஒரு கல்ச்சர், தெரியாமல் ஒரு மொழி, ஸோ இவ்வளோ அன்னோன் திங்ஸ் இருக்கும்போது இவ்வளோ கிவிங்கான இந்த people there, so they were all like அப்படி இப்படி. ஸோ ஐ லேர்ன்ட் அதுக்கப்புறம் 10 days முன்னாடி சார் ஏன் கூப்பிட்டேன்னா அவரை வாட்ச் பண்ணுங்க, ஒன்றுமே இல்லை சீன்ஸ் ரிஹர்சல் ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் அவரே வாட்ச் பண்ணுங்க, அதுக்கப்புறம் அவர் நம்மளே வாட்ச் பண்ணட்டும் அண்ட் லெட் தம் டேக் யூ. இல்லைன்னா அவரோட குடும்பத்தில் ஒரு பொண்ணு மாதிரி அவர் ஆக்செப்ட் பண்ணால் நாளைக்கு ஒரு சீனில் ஆக்ட் பண்ணும்போது நான் மட்டும் தனியாக நிற்க மாட்டேன், எல்லாரும் மர்ஜ் ஆகிடும். ஸோ there was this mutual give and take and after this whatever I could do personally, there is 50% equal importance to what Mari sir could give me. ஆனால் இந்த சாரோட ஒரு ப்ராசஸ் இஸ் ஸோ டிஃப்ரெண்ட். ஒரு நம்ம ஜென்ரலி பண்ணுற ஒரு ஃபில்ம் மேக்கிங் அல்ல, இட்ஸ் அ வெரி லைவ் ஃபில்ம் மேக்கிங். நான் இப்போ நம்ம ஒரு சீன் பண்ணும்போது ஒரு ஷார்ட் கொடுக்கும்போது சடன்லி ஹில் சே லெட்ஸ் டேக் தட், லெட்ஸ் டேக் திஸ், பட் யூ வில் நாட் நோ எதுக்கு அது எடுக்கிறேன், எதுக்கு இது எடுக்கிறேன்னு அது சொல்கிறதுக்கு டைம் கூட இல்லைன்னா ஒரு செகண்டில் அது மிஸ் ஆகிடும். இப்போ சன் ஒரு செகண்டில், ஒரு பறவை ஒரு செகண்டில் மிஸ் ஆகிடும். ஸோ மெனி அனிமல்ஸ் ஆர் ஆல்சோ ஆக்டிங். ஸோ யூ ஹேவ் டு அந்த நேச்சருக்குள்ளே போய் அந்த மண்ணுக்குள்ளே போய் இந்த ஊர் மக்கள் மட்டும் இல்லை, அந்த ஊருக்குள்ள ஆடு மாடு ஆனை குதிரை எல்லாருக்கிட்டும் பழகணும். ஸோ வென் யூ கோ அண்ட் டச் த குதிரை, த குதிரை ஷுடன்ட் டூ திஸ், or when the kudura moves you shouldn't do this. நம்ம வருஷங்களாய் அங்கே தங்கி இந்த குதிரை நம்ம கூட வளர்ந்த மாதிரி இருக்கணும்னா ஸோ அவ்வளோ யூ ஹாவ் டு கோ டீப் இன் டு த சாயில். ஸோ அது இருந்துடுச்சு. அண்ட் அதுக்கப்புறம் மாரி சார் ஹேஸ் ஸோ மச் கிளாரிட்டி ஆஸ் எ டைரக்டர். அவருக்கு கிளியராக புரியும் அந்த ஆர்டிஸ்ட்க்கு உள்ளேன்னு என்னது கிருத்தியமாக என்ன மீட்டரில் எவ்வளோ இமோஷன், எந்த சிச்சுவேஷன் என்ன வேணும். பட் அட் த சேம் டைம் டயலாக்ஸ் ஆர் நாட் ப்ரீப்ரிப்பேர்ட். அது ஒரு இருக்குது, ஒரு ப்ளூ பிரிண்ட் மாதிரி ஒன்று இருக்குது, பட் ஸ்பாட்டுக்கு வந்து அவர் அது சேஞ்ச் பண்ணிடும். இட்ஸ் ஸோ மச் இம்ப்ரவைசிங் அண்ட் ஸோ மச் லேர்னிங் ஆன் லைவாக இருக்க ஒரு செட். ஜஸ்ட் லாங்குவேஜ் மட்டும்தான் எனக்கு இனிஷியலி ஒரு டிஃபிகல்ட்டாக இருந்துச்சுன்னா அங்கே இருக்க ஸ்லாங் இஸ் வெரி ஸ்ட்ராங். ஸோ அவர் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக தில் ஸ்பீக் தட் இடையில வேர்ட்ஸே மிஸ் ஆகிடும், லைக் கிடைக்க. ஸோ to match up to that and adu kathukradhukku it took so long, but once I got into the track of it was fine. Still அப்போவே நான் டிசைட் பண்ணிட்டேன், ஓகே ஒரு புதுசாக ஒரு லாங்குவேஜில் போய் நடிக்கும்போது இட்ஸ் ஸோ இம்பார்ட்டண்ட் தட் ஐ லேர்ன் த லாங்குவேஜ்னா லாங்குவேஜ்க்கு மேலே நமக்கு ஒரு என்ன சொல்லும் ஒரு ஹோல்டு இருந்தால் இட்ஸ் பிகம்ஸ் ஈஸியர் டு ஆக்ட். ஸோ அதனால தான் இப்போ நீங்கள் சொல்கிறதில்ல, இப்போ ஓகே இவ்வளோ தமிழ் பேசுகிறேன் அன்னைக்கே டிசைட் பண்ணி அன்னைக்கு இருந்து இப்போ வரைக்கும் இதுதான் அந்த லேர்னிங் ப்ராசஸ் போயிட்டே இருக்கு. ஸோ it's very evident, பார்த்தாலே தெரியுது that you've learned so much. Yeah, and you spoke about நிறைய ஸ்பான்டேனியஸான விஷயங்கள் செட்டில் நடக்கும் அப்படின்ட்டு, நிறைய அந்த மூமெண்ட்டில் நடக்கிற விஷயங்கள். ஸோ உங்களுக்கு ரொம்ப ஸ்பான்டேனியஸாக பண்ண சொன்ன ஒரு விஷயம் வித்தவுட் ரிவீலிங் த ஸ்டோரி ஆர் தி ஃபிலிம் சொல்ல முடியும்? ஓடு. that's ரெஜிஷா ஸ்டார்ட் ரன். எவ்வளோ நேரம் எவ்வளோ தூரம் ஓடி இருப்பீங்க? நிறைய that's just I'm telling it as a joke, but சீக்வன்ஸில் அது அங்கே நடக்கணும் இங்கேயோ. ஸோ அது கேப்சர் பண்ணியிருக்கேன், எங்கே எப்போ யூஸ் பண்ண முடியும்னு எனக்கே தெரியல அது பண்ணும்போது. பட் இப்போது அது பிளேஸ் பண்ணியிருக்க பொசிஷன்ஸ் ஆர் ஸோ கிரேட்.
அது அவரோட மைண்ட்ல நான் பேக் ட்ராப்ல வேற ஏதாவது இருந்தா என்ன யோசிச்சு சார் அதை பண்றேன்னு நமக்கு யாருக்கும் தெரியல. பட் யூ ஜஸ்ட் பிளைண்ட்லி ஃபாலோயிங் ஹிம் பிகாஸ் யூ ட்ரஸ்ட். இவ்வளோ ட்ரஸ்ட் இருக்கு அவருக்கு மேலே, நமக்கு தெரியும் புரியும்னா அவ்வளோ ஃபைனல் ப்ராடக்ட் அவ்வளோ பெருசான ஒரு கிரேட் ப்ராடக்ட் ஹீஸ் கோயிங் டு மேக் தட் இட்ஸ் லைக் ஓகே கண்ணு பூட்டி ஓடணும் ஓகே. அண்ட் உங்க கேரக்டருக்குள்ள போறதுக்கு வந்து நீங்க ஒரு சில விஷயங்கள் பண்ணுவீங்க அப்படின்னு சொன்னீங்க. வெளியில வரதுக்கு ஒரு ப்ராசஸ் இருக்கு அண்ட் ஐ நோ இட் டேக்ஸ் டைம் ஃபார் யூ டு கம் அவுட் ஆஸ் வெல். ஸோ அதுக்கு வாட் கைண்ட் ஆஃப் திங்ஸ்? ட்ராவல் ஹெல்ப்ஸ் மீ அ லாட். ஏன்னா அது ஒரு வேற ஒரு இடத்துல ப்ராபப்ளி ஆல்சோ பிகாஸ் ஐ வாஸ் brought up லைக் தட்னா, நான் பிறந்து வளர்ந்த டைம்லே இருந்த அப்பா ஆர்மியில் இருந்தனாலே ட்ராவல் அங்கேன்னு இங்கேன்னு அங்கே பட் இட் வாஸ் நாட் ஜஸ்ட் லைக் ஓகே ஷிஃப்ட்னா ஒரு இடத்த போய் அங்கே இருக்க நிறைய பேர்கிட்ட பேசி அவர்கிட்ட பழகி அவரோட ஃபுட் சாப்பிட்டு ஸோ யூ கெட் டு நோ மோர் கல்ச்சர், யூ கெட் டு நோ மோர் பீப்புள். அப்போ நம்ம மைண்ட் கூட கொஞ்சம் கூட ஓப்பன் ஆகிடும். ஸோ நமக்கு தெரியாம தான் நிறைய விஷயம் இந்த உலகத்தில் இருக்கு, நிறைய விஷயம் இருக்கு. ஸோ ஒரு இடத்துல போய் அவர்கிட்ட பேசும்போது தான் ஓகே என்னோட ஒப்பீனியன், இது நான் இது வரைக்கும் யோசிச்சது தப்பு, இதுக்கு மேதே ஒன்று இருக்குன்னு நான் அவ்வளோ நாலேஜ் கெயின் பண்ண முடியும். ப்ளஸ் ஃபார் மீ ட்ராவலிங் இஸ் அ லாட் லைக் மெடிடேட்டிங். நான் அந்த நேச்சருக்குள்ளே போய் யூனோ லைக் பிரகிருதிக்கு உள்ளே போய் அந்த ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு அதுக்கு ஐ டோன்ட் நோ வாட் இட் டஸ் டு மீ, இட்ஸ் ஸோ மச் லைக் மெடிடேட்டிங். ஸோ தேர் ஐ லீவ் மை பேகேஜ். நான் இந்த ஒரு கேரக்டர் அதுக்கு அப்புறம் அந்த கேரக்டருக்கு இருக்கிற ப்ராப்ளம்ஸ், அந்த கேரக்டருக்கு இருக்கிற பெயின், அது எல்லாமே நம்ம கன்சியூம் பண்ணிகிட்டே இருக்கோம். ஐ வாஸ் டெல்லிங் சம்படி தட் ஐ சம்டைம்ஸ் ஃபீல் லைக் ஆக்டிங் இஸ் அப்யூசிங் யுவர் இமோஷன்ஸ். நமக்கு இப்போ ரொம்ப ஹாப்பியான இருக்க ஒரு மொமெண்ட்டில் ஒரு சேட் சீன் பண்ணணும்னா நம்ம மைண்டை சொல்கிற டோன்ட் ஃபீல் ஹாப்பி, ஃபீல் சேட். இப்போ நம்ம ரொம்ப சேடாக லைக் டிப்ரெஸ்டாக இருக்கிற சிச்சுவேஷன், ரொம்ப ஷாக்கிங்காக ஏதாவது நியூஸ் கேட்டால், பட் யூ ஹாவ் டு கீப் ஷூட்டிங். ஸோ ஷூட்டில் நம்ம ரொம்ப சிரிச்சுட்டு நடிக்கணும்னா யூ டூ தட். அகெயின் யூஆர் அப்யூசிங். ஸோ திஸ் அப்யூசிங் யுவர் மைண்ட் அண்ட் யூனோ இந்த பெயின் கேரி பண்ண இந்த பேகேஜ் யூ ஹாவ் டு லீவ் இட் சம்வேர். இல்லைன்னா இட் வில் கீப் கம்மிங் வித் யூ. திஸ் இஸ் ஜஸ்ட் மீ, ஐ டோன்ட் நோ வித் அது எல்லாருக்கும் அந்த ப்ராசஸாக இல்லைன்னா எனக்கு அது இருக்குது. ஸோ அந்த பேகேஜ் எல்லாம் களைஞ்சு யூனோ அந்த மெடிடேட்டிங் மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும் எனக்கு அந்த ட்ராவல் பண்ணும்போது. விச் இஸ் ஸோ தீஸ் மேஜர்லி டு கெட் அவுட் ஆஃப் திஸ் என்னோட ப்ராசஸ்னால் ட்ராவலிங் தான். ஐ லவ் ட்ராவலிங். வாட் வாஸ் தி மோஸ்ட் டஃபஸ்ட் கேரக்டர் ஃபார் யூ டு கெட் அவுட் ஆஃப்? ஏன்னா நீங்கள் மலையாளம்லயும் பயங்கர இன்டென்ஸான கேரக்டர்ஸ் பண்ணியிருக்கீங்க அண்ட் தமிழ்ல இப்போ கர்ணன் இன்டென்ஸான படமாக தான் இருக்க போகுது. தட் மச் வி கேன் சே ஃபார் ஷுர். ஸோ பிஃபோர் கர்ணன் ஜூன் சொல்லி ஒரு படம் இருந்துச்சு. என்னாச்சுன்னா ரொம்ப நாள் அந்த படத்துக்காக டெடிகேட் பண்ணி படம் ஸோ என்னோட 3rd ஃபிலிம்க்கு அப்புறம் 4th ஃபிலிம் ஜூன் தெரிஞ்சப்போ ஃபர்ஸ்ட் ஐ டுக் அ 6 months பிரேக். அதுக்கு நான் அது வரைக்கும் இருந்த என்னை பார்த்த மாதிரி அதெல்லாம் ஆடியன்ஸ் மறந்துட்டு போனோன்னு நினச்சி ஐ டுக் அ டெலிபரேட் பிரேக். அதுக்கப்புறம் இந்த ஷூட்டிங் ப்ராசஸே ஒரு ஆல்மோஸ்ட் 1 year போயிடுச்சு. 1 yearல ஒரு another 6 months போயிடுச்சு. ஸோ அந்த அவ்வளோ டைம் ஒரு கேரக்டருக்காக நம்ம டிவோட் பண்ணி வைக்கும்போ அந்த கேரக்டருக்கு உள்ளேன்னு வெளியே வர்றது கொஞ்சம் கஷ்டம். ஐ ஸ்டில் ரிமெம்பர் ஜோஜோ ஜார்ஜ் என்னோட அப்பாவோட ரோல் பண்ணியிருக்கேன். அவரை கூப்பிட்டு ஷூட்டிங்க்கு அப்புறம் அவரை கூப்பிட்டு நான் அழுதுட்டேன். என்ன சொன்னேன், அப்பா ஐ மிஸ் யூ. I was not missing Jojo George an actor. I was missing that particular character. So adu irukku. And but mostly I feel like there is this character called Diya. Na stand up nu solli ஒரு படம் பண்ணிட்டேன். ஸோ அதுக்குள்ள ஒரு இன்டிமேட் பார்ட்னர் ரேப் சர்வைவர் அது. ஸோ ஃபார் தேட் கேரக்டர் ஐ ரிசர்ச்ட் அ லாட். நான் நிறைய TEDx டாக்ஸ் பார்த்தேன், நிறைய பேர்கிட்ட பேசிட்டேன், அந்த சர்வைவர்ஸ் கிட்ட பேசிட்டேன். ஸோ அந்த படம் டீல் பண்ணுறது ஜென்ரலி நம்ம சினிமாவில் தெர் இஸ் அ வே தட் ரேப் இஸ் போர்ட்ரேட் டு க்ளோரிஃபை சம்படி எல்ஸ், லைக் இன் த சென்ஸ் ஓகே ஒருத்தங்க காப்பாத்துற அவருக்கு அந்த பிரதரோட விஷமோ இல்லை ஹீரோ காப்பாற்றணும் இல்லை அதுக்கு தான். இல்லைன்னா அது ஷூட் பண்ணுற ரீதியே இவ்வளோ வாயரஸ்டிக்கான ஒரு மேல் கேஸோட ஷூட் பண்ணியிருக்கேன். ஸோ ஸ்டாண்டப் சொல்லி ஒரு படம் இட்ஸ் நாட் ஜஸ்ட் அபவுட் தட் இன்சிடென்ட், இட்ஸ் மேஜர்லி அபவுட் வாட் ஹேப்பன்ஸ் ஆஃப்டர் தட். நான் ரேப்புக்கு அப்புறம் நடக்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அவ்வளோ நாள் அது அவ்வளோ கஷ்டமான ஒரு டார்ச்சர், சேம் ஈக்குவலி வர்ஸ் டார்ச்சர். ஸோ
அப்போ அந்த மாதிரி ஒரு இன்டென்ஸ் ரோல் போர்ட்ரே பண்ணதுக்கு அப்புறம் எனக்கு அதுக்குள்ளே வெளியே வர்றது ரொம்ப கஷ்டம். தூங்கல, என்னால சாப்பிட முடியாது, என்னால யாரையும் ட்ரஸ்ட் பண்ண முடியாது. ஐ ஜஸ்ட் for some reason I couldn't trust anybody அந்த படத்துக்கு அப்புறம். So I freaked out. I was like, okay, it's too much. The number too much it's consuming me, and well, it took time. So I feel like sometimes acting is like ஆவாகனம்னா வேற ஒருத்தர் ஒரு ஸ்கிரிப்டில் ஒரு ரொம்ப பேப்பருக்குள்ளே ஒரு பென் போட்டு எழுதி வச்சிருக்க ஒரு கேரக்டர், அந்த கேரக்டருக்கு பண்ணியிருக்க இவ்வளோ சீன், இந்த ரூட்டு, இந்த டெமென்ஷன், ரைட், அந்த கேரக்டரே இந்த 3Dயாக கன்வெர்ட் பண்ணி அதுக்கு ஒரு லைஃப் கொடுத்து நீங்கள் அந்த கேரக்டரே இம்பைப் பண்ணுறேன். ஸோ அதுதான் அவன், அதோட கரெக்ட் வேர்டு என்னன்னு எனக்கு தெரியல. பட் when you do that, it's important that you pull it out also, ரைட்? இல்லைன்னா அந்த நம்ம சொன்ன மாதிரி அந்த கேரக்டரோட பெயின், அந்த பேகேஜ், இது எல்லாமே உள்ளே இருக்கும்போது அது ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் ஆகிடும். அண்ட் யூ கேனாட் மூவ் ஆன் டு அனதர். ஸோ நெக்ஸ்ட் கேரக்டர்னா இதுக்குள்ளேன்னு கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்டான ஒரு கேரக்டர், அவருக்கு கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்டான ஒரு ஜேர்னி. ஸோ இது இப்போ சொல்லும்போது ரொம்ப என்ன ஃபிலாசபிக்கல் மாதிரி இருக்குது. பட் சிம்ப்ளி புட் இன் டு வேர்ட்ஸ், இட்ஸ் லைக் நான் ஒரு கேரக்டர்லேருந்து நெக்ஸ்ட் கேரக்டர் வரைக்கும் இருக்கிற தூரம் ரொம்ப ஜாஸ்தி. நான் ஆஷாய்க்கும் ரஜிஷாய்க்கும் இருக்கிறது உங்களோட லைஃப், உங்களோட ஜேர்னி வேறுன்னு, என்னோட நாளைக்கு ஏன் மாதிரி ஒரு கேரக்டர் உங்கள்கிட்ட பண்ணணும்னா யூ வில் ஹாவ் டு கம் ஃப்ரம் தேர் டு ஹியர். ஸோ அதுதான் அந்த ஒர்க்கு தான். ஸோ அதுக்குள்ளே நம்ம ஹோம்ஒர்க், நம்மளோட ரிசர்ச்சு, நம்ம பண்ணுற ஒப்சர்வேஷன் இதெல்லாம் ஹெல்ப் பண்ணும். பட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி அண்ட் ப்ராபப்ளி ஈக்குவலி இம்பார்ட்டன்ட்லி டைரக்டரோட அவுட்புட். நான் ஒரு கம்ப்ளீட்லி ஒரு டைரக்டரோட ஆர்டிஸ்ட். அவர் என்ன சொல்கிற, அவரே பார்த்து அவரே நோட்டீஸ் பண்ணி அவருக்கு என்ன வேணும்னா என்ன சொன்னாலும் அது எண்ட் ஆஃப் த டே சினிமா இஸ் அ டிரெக்டர்ஸ் விஷன், அவரோட சிக்னேச்சர் தான். ஸோ டிரெக்டரை கம்ப்ளீட்லி ட்ரஸ்ட் பண்ணி அவரோட கைடன்ஸ் ஃபாலோ பண்ணுறதும் ஈக்குவலி இம்பார்ட்டண்ட். அண்ட் இது வந்து ஒரு ஃபைனல் கொஸ்டின் மாதிரி வச்சுக்கலாம். பட் பிகாஸ் ஐ ஃபாலோட் யுவர் ஒர்க் இன் மலையாளம் அஸ் வெல், அண்ட் நீங்கள் இது வரைக்கும் பண்ணியிருக்கிற கேரக்டர்ஸ் எல்லாமே வந்து ஸ்ட்ராங் விமனாக இருந்திருக்காங்க. ஸ்ட்ராங் இன் த சென்ஸ் நாட் எக்ஸாக்ட்லி ஒரே மாதிரி, லைக் நம்ம யூஸ்வலாக வந்து இந்த சோஷியல் மீடியாலையும் சரி ஸ்ட்ராங்குன்னா ஒரு சர்டன் டெம்ப்ளேட் வரும் இல்லையா, அந்த மாதிரி இல்லை. பட் தேவ் ஹேட் தேர் ஒப்பீனியன்ஸ், தேவ் ஹேட் ஏஜென்சி. ஐ திங்க் அதுதான் கரெக்டான வே டு டிஸ்கிரைப் இட்னு வந்து தேவ் ஆல்வேஸ் ஹேட் ஏஜென்சி. அண்ட் அப்படி இல்லைனா கூட அந்த ஏஜென்சிக்கான ஒரு ஸ்ட்ரகிள் இருக்கும் இல்லையா, அந்த ஸ்ட்ரகிளை எம்பவர் பண்ணுறது, அந்த மாதிரி கேரக்டர்ஸ் நீங்கள் ப்ளே பண்ணியிருக்கீங்க. ஸோ இஸ் திஸ் சம்திங் தட் யூ ரியலி லுக் இன் ஃபார் லைக்? அஃப்கோர்ஸ் நம்ம பண்ணுற ஒரு கதாபாத்திரத்துக்கு அதோட ஸ்ட்ரகிள், அதுக்கு ஒரு கம்ப்ளீஷன் வேணும்ல, ஒரு க்ளோஷர் வேணும்ல. நிறைய வாட்டி என்ன ஆகும்னா ஒரு 2 சாங் ஒரு சீனு ஓகே பை பை, நான் ஓகே ஃபைன், அவ்வளோ ஸ்க்ரீன் டைம் இருந்தாலும் பரவாயில்ல, லவ்னு சொல்லி நான் ஒரு படம் பண்ணியிருக்கேன், அதுக்கு உள்ள ஒரு 15-20 மினிட்ஸ் மட்டும்தான் நான் அந்த படத்துக்குள்ளே இருக்கேன். பட் ஆனால் அந்த கேரக்டருக்கு ஒரு கிராஃப் இருக்குது, ஒரு ரீசன் இருக்குது, ஏன் அவளை அந்த மாதிரி பண்ணுறேன், ஓகே அவர் இந்த பண்ணி எங்கே வந்துடும், லைக் வாட் இஸ் ஹர் எண்ட், லைக் யூ ஷுட் நோ. அப்போது அது ஒரு ரைட்டருக்குள்ளே இருக்குது. அந்த மாதிரி ஸ்கிரிப்ட் தான் நான் பண்ணுவேன். அது என்னோட ஒரு தட்ஸ் மை சாய்ஸ்னா. அண்ட் ஆல்சோ சி இந்த ஸ்ட்ராங் விமன்னு சொன்னால், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் சொன்ன மாதிரி ஸ்டாண்டப்பில் தியானா, ஓகே அவரோட ஸ்ட்ரகிள்னா ஒரு ஷி வென்ட் த்ரூ மேஜர் ப்ராப்ளம், லைக் இந்த சென்ஸ் மேஜர் இஷ்யூ லைக் ரேப், ஷி காட் ரேப் பை ஹர் பாய் ஃப்ரெண்ட். அது அவரோட பெரிய இஷ்யூ. நான் ஜூனில் அவருக்கு ஒரு பிரேக்கப். பட் வி கான்ட் சே இந்த பெயின் ஜாஸ்தி, இந்த பெயின் எல்லாருக்கும் இவ்வளோ சீரியஸான ஒரு ப்ராப்ளம் வரணும்னு நம்மளால் சொல்ல முடியாது. ஒரு லைஃப்பில் ஒரு பிரேக்கப் மட்டும் இஷ்யூவாக வந்த ஒரு பொண்ணுக்கு அதுதான் அவளோட லைஃப்பில் ഏറ്റവും பெரிய இஷ்யூ. அதுக்குள்ளே ஷீல் கெட் டிப்ரெஸ்ட், அதுக்குள்ளே அவருக்கு இஷ்யூஸ் வர, அதுக்குள்ளே அவருக்கு கன்ஃபியூஷன்ஸ் வர, ஓகே எப்படி என்ன மாதிரி ஒரு பர்சனை வேணும், என்னுடைய வாட் இஸ் மை கரியர். நான் இப்போ ஃபைனல்ஸில் ஷீ இஸ் சம்படி ஹூ இவ்வளோ டேலண்டடான ஒரு அத்லீட்டோ கோயிங் டு கெட் இன்டு ஒலிம்பிக்ஸ், சடன்லி ஷீ கெட்ஸ் இன்டு அன் ஆக்சிடென்ட். பட் ஆனால் கூட பேரலைஸ்டாக இருக்கும்போது கூட வித் ஹர் ஐஸ் ஷீ இஸ் கம்யூனிகேட்டிங், ஷீ இஸ் ஹெல்பிங், அந்த சிச்சுவேஷனில் ஷீ இஸ் ஹெல்பிங். ஸோ ஒரு பொண்ணு ஒரு புருஷன் யாராக இருந்தாலும் நம்ம கை காலு மூஞ்சி எல்லாம் கெட்டி போட்டு வச்சாலும் நம்ம உள்ளே இருக்க உயிர் இல்லை, அந்த கேரக்டர் அலைவ் இருக்கிறது வேறு, அந்த உயிர் அந்த கண்ணுக்குள்ளேயே நமக்கு பேசலாம். So that is what makes strong women, I feel. ஒரு கேரக்டர்னா சிம்பிளாக ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் மட்டும்தான் இருக்குது. நீ ஏன் ஹவுஸ் ஒய்ஃப்னா ஸ்ட்ராங் இல்லை?
we can't say only working women மட்டும்தான் ஸ்ட்ராங்னு சொல்ல முடியாது நம்மளால். ஒரு நம்மளால் சொல்ல முடியாது நான் அம்மா ஆனால் மட்டும்தான் நீங்கள் ஸ்ட்ராங் ஆகிடும், இல்லை நான் லேபர் பெயின். நோ, அது அல்லாமல் இருக்க ஒரு பொண்ணுக்கு அல்ல ஒரு புருஷனுக்கு அவருக்கும் அவரோடதான் ஒரு ஸ்ட்ரகிள் இருக்குது. ஸோ ஒரு கேரக்டருக்கு கொடுக்குற ஸ்ட்ரகிள் அதுக்கு ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் இருக்கணும். அதுதான் முக்கியம். அது எவ்வளோ சின்ன ஸ்க்ரீன் டைமாக இருந்தாலும் எவ்வளோ பெருசாக இருந்தாலும் அந்த டைமுக்குள்ளே அது சொல்லிடணும். அது மட்டும்தான் இருக்குள்ள. ஸோ ஐ ட்ரை டு செலக்ட் கேரக்டர்ஸ் வேர் யூனோ அந்த கேரக்டரோட ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரி ஒரு விஷயம் அந்த ஸ்பேஸ் இருக்கணும்னு நினச்சி தான் செலக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ கோகோலாக இருந்தாலும் ஷீஸ் அ கோச், பட் ஆனால் ஷீஸ் அ வெரி வல்னரபிள் கோச். இவ்வளோ நம்ம பார்த்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கோச் இல்லை. அவருக்கு இவ்வளோ இஷ்யூஸ் இருக்குது, அவருக்கு இவ்வளோ செல்ஃப் டவுட் இருக்குது. இமேஜின் யூ ஹாவ் அ ஸ்போர்ட்ஸ் கோச் ஹூ ஹேஸ் ஸோ மச் செல்ஃப் டவுட். அதுதான் ரியாலிட்டியில் நடக்கிற 90% ஆள்காரும் ஆர் நாட் எக்ஸ்ட்ரீம்லி ஸ்ட்ராங். கரெக்ட். நமக்கு எல்லாருக்கும் நம்மளான இன்செக்யூரிட்டிஸ், நம்மளான ப்ராப்ளம்ஸ், நம்மளான எல்லாம் இருக்குது. அதுதான் பர்ஃபெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு, ஒரு சான்ஸ்க்காக நம்ம ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன். ஸோ ஒரு பர்டிகுலர் கேரக்டருக்கு கிடைக்கிற டெஃபினேஷன் அது மட்டும்தான். பட் ஐ கான்ட் சே கி ஓகே நான் பண்ணதில் இதுதான் ஸ்ட்ராங்கஸ்ட் கேரக்டர். எல்லாரும் ஸ்ட்ராங் இன் தேர் ஓன் வேஸ். தேங்க்யூ ஸோ மச். இவ்வளோ நேரம் இவ்வளோ பொறுமையாக வந்து பயங்கர இன்டென்ஸான பதில்ஸ் கொடுத்துருக்கீங்க படம் மாதிரி. ரொம்ப இன்டென்ஸ் ஆயிடுச்சு. No, I'm so glad that I got to see this side, or I got to hear all these answers. So thank you so much. All the very best for Karnan, and hope to see lot more of you in Tamil as well. எப்படியும் மலையாளத்துல பாத்துருவோன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. எனக்கும் நிறைய ஆசை இருக்கு. ஆனா நான் பார்த்த தமிழ் படத்துல இவ்வளோ டிஃப்ரெண்டான படங்கள் வருது, இவ்வளோ நிறைய படம் வர்றது ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி தான் தமிழ். அண்ட் இவ்வளோ டேலண்டடான ஆர்டிஸ்ட், இவ்வளோ டேலண்டடான டிரெக்டர்ஸ். ஸோ ஒரு ஆர்டிஸ்டாக இருக்கும்போது எனக்கு யூனோ உண்மையான ஒரு ஆசை இருக்குன்னா இவரை எல்லாரும் கூட ஒர்க் பண்ணணும். பிகாஸ் கர்ணன் பண்ணதுக்கு அப்புறம் தெர் இஸ் ஸோ மச் ஆஃப் க்ரோத். எனக்குள்ளே, என்னோட ஆக்டிங்குள்ளே, என்னோட பர்சனுக்குள்ளே இவ்வளோ ஒரு டிஃப்ரென்ஸ் வந்திருக்கு. நான் ஒரு லாங்குவேஜில் மட்டும் ரெஸ்ட்ரிக்ட் ஆகும்போ அதுலன்னு வேறு பெரிய சேலஞ்ச் தெரியாமல் ஒரு லாங்குவேஜில் வந்து நடிக்கிறது. ஸோ அங்கே நடிக்கும்போது இங்கே கிடைக்கிற ஒரு நாலேஜ் இருக்குல்ல. ஸோ ஐ வாண்ட் டு கீப் ஆக்டிங் பிகாஸ் தெர் ஆர் ஸோ மெனி குட் ஃபில்ம்ஸ் விச் ஆர் கமிங் இன் திஸ் இண்டஸ்ட்ரி. ஸோ so Fully Filmy is a brand. So எங்களுக்கு வந்து எங்க சைடுல இருந்து ஒரு small gift for you. You're the first person who's giving me a gift. So please do open it right now. See if you like it. Okay. இது அந்த பாப்பர் ஒன்றும் இல்ல போஸ்டர் தான். ஓகே ஓகே oh it's so nice. This is something I always love to do, travel. Yeah, so correct ah vandirchu ungalku. Correct ah vandirukku. I'm going to frame this and keep it in my room. Amazing. Thank you so much. There's also a t-shirt. OCD. இதுதான் என்னோட OCD, obsessive cinema disorder. Yeah. Thank you so much, Asha. These are wonderful gifts. I loved it. Amazing. Thank you so much. Super glad that we could talk to you, and all the very best. Thank you so much. Thank you. எல்லாருக்கும் வணக்கம். நான் ரஜிஷா விஜயன். இதுதான் என்னோட Fully Filmy ஸ்டோரி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சோன்னா ப்ளீஸ் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் டு Fully Filmy.